அக்ஷயா கிச்சன். இன்னைக்கு நம்ம கோல்டு காஃபுக்கான ஒரு சட்னி செய்ய போகிறோம். தூதுவளை சட்னி. இது எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி லீஃப் பாருங்கள், இப்படி இருக்கும். ஃபுல்லாக முள்ளாக இருக்கும். இந்த பின்னாடி ஃபுல்லு நம்ம ரோஸ் செடியில் முள் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி முள்ளாக இருக்கும். இதிலேருந்து நம்ம இலைங்க மட்டும் நம்ம கிள்ளி எடுத்தாச்சு, நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறோம். இந்த சட்னி வந்து லங்ஸு பிரச்சனை எல்லாமே தீர்க்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்சு தண்ணி எடுத்து சூப் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த இலையை விட லைட்டாக கொஞ்சம் அரைச்சி நம்ம நார்மலாக ரசம் வைக்கிற மாதிரி தக்காளி கொஞ்சம் பருப்பு போட்டு ரசம் வச்சிடலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிடாத குழந்தைங்க கூட அந்த மாதிரி ரசம் வச்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்ருவாங்க. இப்போ இந்த சட்னி அரைக்கலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.